வெல்கம் டு தென்னுமாஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் வெந்தய கஞ்சி செஞ்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம் அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம வெந்தய கஞ்சி காய்ச்ச போகிறோம். பாருங்கள், சின்ன கப்பில் 1 கப்பு வெந்தயம் எடுத்துருக்கிறேன், 3/4 கப்பு எடுத்துருக்கிறேன். 1 கிளாஸு உடச்ச அரிசி, அரை அரிசி பச்சரிசி குருணை எடுத்துருக்கிறேன். குக்கர் சூடாயிடுச்சு, நம்ம இப்போ வெந்தயத்தை வறுத்துக்குருவோம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 1 கிளாஸ் அரிசி கழுவிட்டு அதை ஊற்றிக்குவோம். ருசிக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு போடணும். கல் உப்பு கொஞ்சோண்டு போடுறேன். நல்லா கரையே வேகணும். ஒரு 4-5 விசில் வர தொட்டிக்கு நல்லா குக்கர் போட்டு மூடிட்டு விசில் வர வைங்க. குக்கர் விசில் போயிடுச்சு. இப்போ திறந்துக்குருவோம். நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெல்லம் தட்டி வச்சிருக்கோம். பாருங்க, வெள்ளை கட்டி சின்ன சின்னதாக உடச்சி வச்சிருக்கேன். இப்போ வெல்லம் போட்டுக்குவோம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. நல்லா எல்லாம் கரைஞ்சி வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கிடுவோம். லாஸ்ட்டில் எல்லாம் தேங்காய் இருந்தால் துருவி போடலாம். இது ரொம்ப முத்தலாக இருக்குது, அதனால் இப்போ வாயில் தட்டு போடணும்னு சொல்லிட்டு நான் அரைச்சிட்டு இப்போ இதை பாலாக எடுத்து அதில் ஊற்ற போகிறேன். பாலாக ஊற்றிட்டாவே நமக்கு பசும்பால் ஊற்ற வேண்டியதில்லை. தேங்காய் பால் நல்லா ருசியாக இருக்கும். அதனால் நம்ம தேங்காய் பால் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி அதனால் நான் தேங்காய் பாலே ஊற்றுறேன். தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. லைட்டாக சூடு வந்தோடனே, கொதி வந்தோடனே இறக்கிறணும். இந்த பாருங்கள், நம்ம இறக்க போகிறோம். எவ்வளோ சூப்பரான வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், சூப்பரான சுவையான மருத்துவ குணம் உள்ளது. வெந்தயம் அவ்வளவு நல்லது, உடம்புக்கு குளிர்ச்சியானது. வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. காலையில் இது மாதிரி டிஃபனு நார்மலாக தோசை இட்லி தான் நம்ம சாப்பிடுவோம். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிறங்க. இப்போ பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறிய. என் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நல்ல நல்ல டிஷ்ஷு போடுறேன். பாய் பாய்.